ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் என்னோடய யூடியூப் ஜேர்னியில் ஒரு 3 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ அதில் நிறைய டவுட்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த கொஷின்ஸை ஒரு செட்டாக அசம்பிள் பண்ணி ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ என்னென்ன கொஷின்ஸ் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன். 3D பிரிண்டிங்கோட ப்ரைஸு அந்த டீட்டெயில்ஸு. ஸோ காமனாக வர்ற கொஷின்ஸ் தான். ஸோ ஒரு சில கொஷின்ஸ் தேவையில்லாத மாதிரி இருக்கும், பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். அடுத்தது 3D பிரிண்டிங்கோட யூசேஜ், வாட் கேன் பி யூஸ்டு ஃபார் அண்ட் எதுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது, விச் சாஃப்ட்வேர் டு லேர்ன் ஆர் பெஸ்ட் சாஃப்ட்வேர், எந்தெந்த சாஃப்ட்வேர் லேர்ன் பண்ணலாம் இல்லை எது பெஸ்ட் சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது, அண்ட் வாட் ஷுட் ஐ நீட் டு லேர்ன் பிஃபோர் 3D பிரிண்டிங், என்னெல்லாம் கற்றுக்கணும் பிரிண்டிங்க்கு முன்னாடி. how did you get into 3D printing and designing, நீங்கள் எப்படி பிரிண்டிங்குள்ளேயும் டிசைனிங்குள்ளேயும் வந்தீங்க அப்படிங்கிற விஷயம். அண்ட் how much do you earn, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். do you provide guidance or course, பண்ணுவோம், அது நான் கொஞ்சம் சொல்கிறேன். அடுத்து பெஸ்ட் பிரிண்டரு, வாட் பிரிண்டர் ஷுட் ஐ சூஸ், எஸ்எல்ஆர் எப்படியாம, டைம் கம்பேரிசனுங்கிறது அது ஃபைனலாக சொல்லலாம். ஸோ இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்படி இந்த கோர்ஸ்க்குள்ளே வந்தீங்க, இந்த 3D பிரிண்டிங் அண்ட் டிசைனிங்குள்ளே எப்படி வந்தீங்க அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ கூட பார்த்தா ஒரு டிசைனிங் தான் போயிட்டுருக்குது, தெரியுமான்னு தெரியல. எஸ், இந்த டிசைனிங் தான் போயிட்டுருக்குது. பட் அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் நான் காலேஜ் 2016 முடித்தேன். ஸோ முடிச்சதுக்கப்புறம் ஜாப்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தேடணும். பட் இல்லை எனக்கு கடைசியாக ஒரு அரியர் இருந்துச்சு. ஸோ அது முடிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ராவாக 6 மந்த் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாப்லாம் தேடணும். பட் அது எதுவுமே செட் ஆகலை. டிப்ளமோனா வாங்க, இன்ஜினியரிங்லாம் வேண்டாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே நான் ஒரு பிரிண்டர் வாங்கினேன். பிரிண்டர் மேலே ஆசை இருந்துச்சு. ஸோ ஒரு பிரிண்டர் வாங்கி ஒரு கோர்ஸ்லாம் போனேன். கோர்ஸில் வேல்யூபிளாக எதுவுமே சொல்லலை, சும்மா காசுக்காக கோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதில் போயிட்டு ஜாயின் பண்ணியிருந்தேன். அது வேஸ்ட்டு, தெண்டம். ஒரு 3000 கட்டி போனேன்னு நினைக்கிறேன். 3000 2000 கட்டி ஒரு நாள் ஒரு 3 or 4 hours கிளாஸு. அதில் ஒன்றுமே சொல்ல, வெறும் குப்பை அந்த கிளாஸு ஏன்டா போனேன் அப்படின்ட்டு இருந்துச்சு. போனேன். அதுக்கப்புறம் பிரிண்டரும் வாங்கினேன். பிரிண்டர் வாங்கிட்டு அந்த பிரிண்டர் சுத்தமாக யூஸ் இல்லை. அது ரொம்ப பேசிக் லெவலு. அதுவும் இல்லாமல் பெல்ட் ஸ்ட்ரக்சரும் அந்தளவுக்கு சூட்டபிள் கிடையாது. அந்த பிரிண்டரு அப்படி இப்படின்னு யூஸ் பண்ண தெரியாமல் பண்ணி அதை பிரேக் பண்ணி உடச்சி அது மூலமாக நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். ஸோ கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் இதுக்கு உள்ளே வந்தேன். அண்ட் அப்படி கற்றுக்கிறப்போ எல்லாம் உடச்சாச்சு. அதுக்கப்புறம் எப்படி மூவ் பண்ணோம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, அதை ட்ராப் பண்ணிட்டு நான் அடுத்து ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்பவும் சேம் சுச்சுவேஷன் தான். தென் திரும்ப ரிட்டன், இதுதான் ஃபைனல், அதுக்கப்புறம் வேறு எதுவுமே கிடையாது, இதிலே போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு கிஃப்ட் தான் மெயினாக ஐடியா இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் சிஆர்டன் வாங்கினேன். சிஆர்டன் நீங்கள் கூட பார்க்கலாம். ஓகே, தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் ஸ்டாண்ட் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேவா? இப்போது சிஆர்டன் வாங்கினேன். ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வாங்கினது என்னோடய செகண்ட் பிரிண்டர் சொல்ல போனால். இதுதான் இப்போ வரைக்கும் சூப்பராக ஓடிட்டு இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. டியூனிங் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருக்குங்க கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் என்எஸ்3 வாங்கினேன். அதுக்கப்புறம் 2 என்எஸ்3 வாங்கிட்டேன். இன்னும் பெருசாக ஆகணும். அதுக்கப்புறமேட்டு வேறு என்ன சொல்ல, வீட்டில் கொஞ்சம் கிண்டல் பண்ணுவாங்க. என்ன பொம்மை வச்சுட்டு இருக்கான், ஒழுங்காக வேலை கிடையாது, காசு இல்லை, வேஸ்ட்டு, வேலைக்கு போன்னு நிறைய நாள் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போவும் சொல்லுவாங்க, நான் திட்டிடுவேன். அதனால் இப்போ பெருசாக ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் டிசைனிங்குள்ளே எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு கேமிங் ரொம்ப பிடிக்கும். கேமிங்குள்ளே தான் வரணும்னு நினச்சே 3D பிரிண்டிங்குள்ளே வந்தேன். பட் அப்படி இப்படின்னு மாறிப்போய் இப்போ 3D பிரிண்டிங்கில் ஸ்டே பண்ணுறேன். பட் ஃபியூச்சரில் பார்க்கலாம். அண்ட் கேமிங்குள்ளே வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ தான் ZBrush, பிளெண்டர் நிறைய விஷயங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு ZBrush எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ அதில் இருந்தனால ZBrushல ஒட்டிக்கிட்டேன். ஸோ ZBrush இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லாமல் தெரியும். ஸோ எப்படியோ வண்டியை ஓட்டிகிட்ருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போது அடுத்த கொஸ்டினா, என்ன எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ ஏர்னிங்ஸ் என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் மார்க்கெட்டிங் சுத்தமாக தெரியாது. எப்படி மார்க்கெட் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் எனக்கு தெரியாது. ஸோ அதனால் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, கிஃப்ட்டு ஃப்ரெண்ட் சர்க்கிளில் மட்டும் விற்றுட்டு இருந்தேன். அது போக யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்.
அது மூலமாக ஒரு சில சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ இது வந்து எப்படி சொல்ல போனால், திடீர்னு ஒரு இடத்துக்குள்ள ஆழம் தெரியாத ஒரு இடத்துக்குள்ள வந்து நம்ம குதிக்கிற மாதிரி தான். அப்படி தான் நான் குதித்தேன். அண்ட் தென் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு 1 இயருக்கு வந்து எனக்கு ஒரு 3000 4000 இந்த மாதிரி தான் என்னோட அலவன்ஸை மட்டும் நான் பார்த்துக்கிட்டேன். வீட்டில் எதுவுமே கேட்க மாட்டேன். பெரிய ஏதாவது ஒரு மிஷினரி எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும்தான் வீட்டில் கேட்பேன். அது லோன் எடுத்து கொடுப்பாங்க. அண்ட் தென் அடுத்ததாக வேறு என்ன அப்படின்னா, இந்த வேறு என்ன சொல்லிட்டு இருந்தேன், எவ்வளோ ஏர்னிங்ஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு 3 or 4000 இன்டர்நெட் பில்லு, கரண்ட் பில்லு எல்லாத்துக்குமே நான் பார்த்துக்குவேன். என்னோடய ஸ்நாக்ஸ் எல்லாமே பார்த்துக்குவேன். அதுக்கப்புறம் கிராஜுவலாக 8 10 சம்திங் வந்துச்சு. இப்போ 20 to 30 இந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. பட் கிளைண்ட்ஸ் நிறைய வேணும். ஸோ இது வந்து சேலரி வந்து நீங்கள் எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். பட் அதை தவிர்த்து நான் 3D பிரிண்டர் வாங்கிட்டேன், எனக்கு வந்து இவ்வளோ காசு வரும் அப்படிங்கிறது வந்து நினச்சிங்கன்னா அது முட்டாள்தனம். நீங்கள் எவ்வளோ மார்க்கெட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ செல் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு ரிட்டர்ன் வரப்போகுது. ஸோ ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் அதில் வந்து மாற்றமே கிடையாது. இது நல்ல ப்ராஃபிட், நல்ல மார்ஜினே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துச்சுன்னா பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கோர்ஸு கைடன்சஸ் பற்றி நீங்கள் சொல்லுவீங்களா? கோர்சஸ் கைடன்சஸ் இந்த ரெண்டுமே நான் பண்ணுறேன். கோர்ஸ் வந்து வீடியோ கோர்ஸாக வந்து நான் பண்ணணும் அப்படின்னு பிளான் வச்சுருக்கிறேன். நான் கூடிய சீக்கிரத்தில் பண்ணுவேன். பண்ணிவிட்டு அதை ஒரு கோர்ஸாக லான்ச் பண்ணலான்னு பிளானு. அண்ட் இப்போதைக்கு நான் டேரக்ட் கைடன்ஸ் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கிறேன். எப்படின்னா, இப்போ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஃபோன் பண்ணுறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோஸுமே நான் கொடுத்துருப்பேன். ஸோ தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள், எப்போனாலும் ஃபோன் பண்ணுங்கள். அண்ட் ஆஸ் வெல் அஸ் நான் எப்போ பார்க்கணும் நான் திரும்ப உங்களுக்கு ரிட்டன் ஃபோன் பண்ணிடுவேன். எதையுமே ஒமிட் பண்ண மாட்டேன். அண்ட் இல்லை உங்களுக்கு ஃபோன் பண்ண முடியலன்னா ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் சேம் நம்பர் தான், ஒரே நம்பர் தான் எல்லாத்துக்குமே. ஸோ ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். நான் கோர்ஸோட டீட்டெயில்ஸ் என்னென்ன கற்றுக் கொடுப்பேன், கற்றுக் கொடுக்க மாட்டேன், என்னென்ன கற்றுக் கொடுப்பேன்னா ஜஸ்ட் க்யூரா பற்றி ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பிரிண்டிங் 3D பிரிண்டரோட பார்ட்ஸ் எல்லாத்தையும் பற்றி சொல்லிவிடுவேன். என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். அதுக்கப்புறமேட்டு ட்ரபிள் ஷூட்டிங் அந்த விஷயங்களை பற்றி நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் கூடவே இருந்து கைடன்ஸ், நான் என்னெல்லாம் பண்ணேன், என்ன பண்ணால் எப்படி நமக்கு கொஞ்சம் வேஸ்டேஜஸ் அவாய்ட் பண்ணலாம், மணி லாஸ் பண்ணாமல் எந்த அளவுக்கு ரெக்கவர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன். அந்த விஷயங்களையும் நான் சொல்லிடுவேன். ஸோ இது கோர்ஸஸ் பற்றி சொல்ல போனால். அதுக்கப்புறம் எது பெஸ்ட் பிரிண்டர்? பெஸ்ட் பிரிண்டர்னு எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரே பிரிண்டர் தான். அன்லஸ் உங்களுக்கு எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியணும். ஜஸ்ட் செட்டிங்ஸ், அந்த செட்டிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து எந்த மாதிரி நீங்கள் அந்த ஃபைலை வந்து இம்போர்ட் கொடுக்குறீங்க, உள்ளே எந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது அதில். ஸோ அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் 3D பிரிண்டரோட ப்ரைஸ் வந்து என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே இல்லை. ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் மாறும். டிமாண்டை பொறுத்து ஒரு பிரிண்டரோட ப்ரைஸஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ ப்ரைஸ் வந்து கான்ஸ்டண்ட்டாக சொல்லவே முடியாது. ஸோ பேசிக்காக 20,000னா பட்ஜெட். பேசிக்காக நீங்கள் 20,000 இருந்தால் ஸ்டார்ட் பண்ணலாம். 20,000 ப்ளஸ் ஒரு லேப்டாப் ஆர் ஒரு பிசி. என்னை பொறுத்த வரைக்கும் பிசி இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு. அதெல்லாம் ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த ஃபீல்டுக்கு. ஸோ கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்குது. பட் பரவாயில்ல, ஒரு 20 மினிட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ என்ன அடுத்த கொஸ்டின் அப்படின்னு, அடுத்து வாட் பிரிண்டர் ஷுட் ஐ சூஸ், எஃப்டிஎம் ஆர் எஸ்எல்ஏ? எஃப்டிஎம் அப்படிங்கிறது வந்து பிளாஸ்டிக் பேஸ்டு, இது ஃபுல்லுமே எஃப்டிஎம் மிஷின்ஸு. ஸோ எஸ்எல்ஏங்கிறது வந்து ரெசின் பேஸ்டு மிஷின். ஸோ அதோட அக்யூரசி ஜாஸ்தி, ஆனால் அதோட வால்யூம் கொஞ்சம் கம்மி. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ்லாம் மாறும். அண்டு அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. நீங்கள் இப்போ ஜுவல்லரி ரொம்ப இன்ட்ரிகேட்டட் மைன்யூட் டிசைன்ஸு, மைன்யூட் டீட்டெயில்டு டிசைன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்எல்ஏ தான் சூஸ் பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். பட் அதோட ப்ராசஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் சேம் தான். அண்ட் எஃப்டிஎம் வந்து நீங்கள் மாஸ் ப்ரொடக்ஷன் ஏதாவது நம்ம சாதாரணமாக இப்போது என்னோடய பார்ட்ஸ்லாம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் நான் ஒரே ஒரு நிமிஷம் நான் இடத்த மாற்றுறேன். ஓகே, உட்காந்துக்குவோம். ஸோ இதெல்லாம் தான் நான் பண்ண பார்ட்ஸு எல்லாமே. அண்ட் லேம்ப்பு, இந்த குளோபு, லைட் எரியும் அப்படிங்கிற எல்லாமே நம்ம இதில் பண்ணுறது தான். அண்ட் ஈவன் காஸ்ட்லே அப்படின்னு சொன்னது வந்து ஒரு நிமிஷம், காஸ்ட்லேன்னு சொன்னது இந்த மாதிரி அயன்மேன் ஹெல்மெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ண முடியும். அண்ட் ஈவன் பேட்மேனு, தோர் பார்த்தீங்கன்னா அங்கே இருப்பார்.
தோர் இருக்காரா? ஸோ தோர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுதான் எப்படி இருக்கு இது வந்து நிறைய இதுதான் எனக்கு வந்து ஒரு ப்ரோட்டோடைப்காக வந்த டிசைனு. அண்ட் இது என்னச்சுன்னா என்ன சொல்ல டிஷ்வாஷெல்லாம் இல்லை ஃபேப்ரிக் கண்டிஷனருக்கு ஒரு ப்ரோட்டோடைப்பு அது எனக்கு வந்துச்சு. ஸோ அந்த டிசைன்லாம் அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா விச் சாஃப்ட்வேர் ஷுட் ஐ லேர்ன் ஃபார் பெஸ்ட் சாஃப்ட்வேர் என்னெல்லாம் லேர்ன் பண்ணலாம் அப்படின்னா ZBrush இருக்குது, பிளெண்டர் இருக்குது, அண்டு நம்ம க்ரியோ, சாலிட்வொர்க்ஸு, ஃபியூஷன் 360 இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. பட் இதில் வந்து நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். ஆர்கிடெக்சர் பேசிஸில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா க்ரியோ, சாலிட்வொர்க்ஸு, ஃபியூஷன் 360 இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அண்ட் ஈவன் மாயா கூட எடுத்துக்கலாம். பிளெண்டர் வந்து எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். ஸோ பிளெண்டரும் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேல்ட்டு ஆர்கானிக், அதாவது லிவிங் திங்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஒரு ஹியூமன் ஃபேஸோ இல்லை ஏதாவது ஒரு அனிமலோ பேர்டோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ZBrush, ரைனோன்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்குது. அது வந்து டோர் கார்விங்க்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆர்கேம் மாதிரி அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பிளெண்டருங்கிறது எல்லாத்தையுமே ஆப்டாக இருக்கும். ஸோ அது ஃப்ரீயான சாஃப்ட்வேர் கூட. ஸோ அது கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம் நீங்கள். பட் எனக்கு வந்து ZBrush தான் பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது ZBrush தான். ஸோ எனக்கு பெஸ்ட்டுன்னா ZBrush தான். அண்ட் 3D பிரிண்டிங்க்கு நீங்கள் உங்களுக்கு க்யூராக கண்டிப்பாக தெரிஞ்சாகும். ஸோ அது பெரிய விஷயம் இல்லை, அது ரொம்ப சிம்பிள் தான். அண்டு வேறு என்ன இருக்குது, 3D பிரிண்டிங்கை எந்த இதுக்கு யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ 3D பிரிண்டிங் வந்து கிஃப்ட் ஒர்க்ஸ், ஃபஸ்ட்டு வந்து கிஃப்ட் ஒர்க்கு, அடுத்து வந்து டாய்ஸ், இந்த மாதிரி பேட்மேனு, கோகு, தோர் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டாச்சூஸ் எதுனாலும் பண்ணலாம். அண்ட் ஈவன் லைக் திஸ், இது ஒரு ஸ்டாச்சு. ஸோ இந்த மாதிரியும் பண்ணலாம். இது உள்ள சிமெண்ட் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் பண்ணலாம். அண்டு அதை வச்சு நீங்கள் மோல்டு கூட எடுக்கலாம். மோல்டு நான் ட்ரை பண்ணேன். ஸோ இது சிமெண்ட்டில் நான் ட்ரை பண்ணது. ஸோ அது நம்ம ஃபியூச்சர் வீடியோவில் பார்க்கலாம் கண்டிப்பாக. ஓகேவா? அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஈவன் ஒரு கபோர்ட் செய்கிறதுக்கு வந்து 4 சைட்லேயும் கார்னரில் வந்து எட்ஜஸில் வந்து ஒரு ஹோல்டர் மாதிரி க்ரியேட் பண்ணோம். ஸோ அந்த ஹோல்டர் என்ன பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ப்ளைவுட்டை கட் பண்ணி இன்செர்ட் பண்ணால் மட்டும் போதும், ஒரு கபோர்ட் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கஸ்டமைஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அதுக்கு நம்ம முக்கியமாக தேவை வந்து டிசைன். ஸோ டிசைன் இஸ் ஆல்வேஸ் த கிங். அதனால் கொஞ்சம் டிசைனுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. டிசைன் தெரிஞ்சிச்சுன்னா கண்ணை மூடிட்டு உள்ளே குதிச்சிடலாம், எப்படினாலும் மேலே வந்துடலாம். ஸோ டிசைன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா அண்ட் ஈவன் அவங்களால ஒரு பிரிண்டர் கூட பண்ண முடியும். அண்டு ஒரே நிமிஷம், இங்கே ஒரு ஸ்வாட் வச்சுருக்கேன். ஸ்வாடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாரி, என்னோட பாய் நைட் தூங்குறது ஸ்வாடு வச்சுருப்பேன். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அண்ட் மோரோவர் வேறு என்ன சொல்ல, ஆர்கிடெக்சர், டிசைனிங்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், நிறைய பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இதில் வந்து லிமிட்டேஷனுங்கிறது வந்து உங்களோட இமேஜினேஷன் மட்டும்தான். நீங்கள் என்னென்ன இமேஜின் பண்ணுறீங்களோ அந்தந்த விஷயங்கள் எல்லாத்துமே பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அதில் வேறு ஒன்றுமே இல்லை. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு சில நிறைய டிப்ஸ் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ ஃபியூச்சரில் நான் அந்த விஷயங்களை நான் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு பண்ணுறேன். அண்ட் கடைசியாக வந்து டைம் கம்பேரிசன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. டைம் கம்பேரிசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ SLA பிரிண்டர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது லைட் பேஸ்டு மிஷின். லைட் யூஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் வந்து மேக் பண்ணுவாங்க. ஸோ அது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், பட் சைஸ் கம்மி தான் இருந்தாலும் அது ஸ்பீடு. அதுக்கப்புறமேட்டு FDM பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே டைம் எடுக்கும். அது நமக்கே தெரிஞ்ச விஷயம் தான். டைம் எடுக்கும் அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு பிரிண்டருக்கு பதில் இப்போ 4-5 பிரிண்டர் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு பெரிய ஆப்ஜெக்ட் வந்து 4 days ஆகுது அப்படின்னா அந்த 4 days ஆகுறத நம்ம அந்த ஆப்ஜெக்ட் வந்து 4 ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு பிரிண்டர்லேயும் போட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட 1 dayலே எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம டைமை வந்து டேலி பண்ணிக்கலாம். இது மாதிரி நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது.
ஸோ இவ்வளோ தான் இந்த அப்பா 17 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ நேரம் இருந்து கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சம்டைம்ஸ் போர் அடிச்சுக்கலாம். அண்ட் உங்களுக்கு இது போக வேறு எதுவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் போகும். ஸோ கொஞ்சம் அதையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். அண்ட் பை த வே சப்போர்ட் பண்ணுங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. 2000 சப்ஸ்கிரைபர் இருக்குது, அதுக்கு மேலே ஏறவே மாட்டேங்குது. ஓகேவா? பை பாய், see you, thank you guys.